ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம அத்தியாயம் 16 பார்க்க போறோம். சரிங்களா? இன்னும் 2 சாப்டர் தான், 17, 18. நம்ம அந்த ஃபர்ஸ்ட் லெவலை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம் நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல. இன்னைக்கு நம்ம 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம், அதுதான் நம்ம பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஞான யோகம், குணங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குணங்களோட சம்பந்தப்படும் போது ஆத்மாவுக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சி ஏற்படுது அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் நம்ம ஆலமரம் அப்படின்றத நம்ம நேத்திக்கு அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். தலைகீழ உள்ள ஆலமரம் அப்படின்றதையும் பார்த்தோம். அப்ப அந்த ஆலமரத்துல என்ன ஆகுது? அந்த தலைகீழ ஆலமரம் அப்படின்னும் போது அது மேல் நோக்கி வேர்களும் கீழ் நோக்கி கிளைகளும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது ரொம்ப செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த குணங்களே காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா குணங்களோட இந்த ஆத்மா சம்பந்தப்படும் போது நிறைய செயல்கள்ல நம்ம ஈடுபடுவோம், குணத்துக்கு ஏற்ப செயல்கள் ஈடுபடுவோம். அதனால நமக்கு கர்ம பலன்கள் ஏற்படும். அதை நம்ம திரும்பவும் அனுபவிக்கிறதுக்காக பிறப்பிறப்பு சுழற்சியில ஈடுபடுறோம்ன்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது அந்த செழிப்பா அந்த ஆலமரம் இருக்கிறதுக்கு காரணம், அது இந்த ஜட உலகம் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த குணங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது இப்போ அந்த குணங்கள்லயே தெய்வீக இயல்பு உடையவங்க, அதுல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அது அசுர இயல்பு உடையவங்க அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். எதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது இந்த அசுர இயல்புகள் அதெல்லாம் நம்ம விளக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நமக்கு கஷ்டங்கள் வராது. ஏன்னா அசுர இயல்புகள்ல இருந்து நம்ம ஒரு செயல்களை பண்ணும்போது நமக்கு அதர்மம் அப்படின்றதுல ஈடுபட்டிருப்போம். அதனால நமக்கு கஷ்டம் அப்படின்றது வரும். அப்ப அது நம்ம விளக்கிக்கணும், எந்த குணங்களை நம்ம விளக்கிக்கணும் அப்படின்றது தெரிய வந்துடும். தெய்வீக இயல்புகள் என்னெல்லாம் நம்ம கிட்ட வளர்த்துக்கணும். அப்ப அதனால நம்ம அதெல்லாம் செய்யும் போது நம்ம படிப்படியா சத்துவகுணத்துல இருந்து சுத்த சத்துவகுணத்துக்கு வருவோம். அதனால நமக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் ஏற்படும். சரிங்களா? பக்தியில நம்ம நல்லபடியா நிலை பெற முடியும். அப்ப அந்த நிலைப்பாட்டில் நம்ம பக்தியில இருக்கும்போது நம்மளால இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மளால வெளிவர முடியும். சோ இந்த தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள் இதெல்லாம் பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அது எல்லாத்தையும் நம்ம ஸ்லோகங்களோட நம்ம நல்லபடியா நம்ம பார்க்கலாம். மாதாஜி மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்க துர்கா மாதாஜி? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்மாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மாவதி மாதாஜி. ஓம் கேக்குதா மாதாஜி? கேக்குதா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்ஞான ஜலாக்யா சகூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாபீஷ்ட பதாந்திகம் மந்தேகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் ஜககன ரகுநாதம் விதம் சம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன கலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபசே கோபிகா காந்தாராதா காந்தா நமோஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்ச கல்பதருஷ்யஸ்ச கிருபா சிந்துச்ச ஏவச்ச பதிதானாம் பாவனோப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ மகாவதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர திவிஷே நமக. நம குரவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலேயே கிருஷ்ணாயே கிருஷ்ண பக்தாயை தத் பக்தாயை நமோ நம நமக. ஓம் விஷ்ணு பாதாயை கிருஷ்ண பிரேஷ்டாய
श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधर श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे। थैंक यू माता जी। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्णा प्रणाम। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். 15வது அத்தியாயத்துல நம்ம புருஷோத்தம யோகம் அதுதான் நம்ம பார்த்தோம். புருஷர்களில் உத்தமர் புருஷோத்தமர் பகவானை பத்தி நம்ம பார்த்தோம். டிரான்ஸ்மைக்ரேஷன் எப்படின்றத பார்த்தோம். இந்த ஜட உலகத்துல உள்ள ஆசைகளை நம்ம பற்றின்மைன்ற ஆயுதத்தால நம்ம வேறறுத்து அது பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ஏற்படும்? நமக்கு பிறப்பிறப்பு சூழ்ச்சில இருந்து விடுதலை ஏற்படும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். பகவான் எப்படி இந்த உலகத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க, அவங்களோட கண்ட்ரோல்ல எப்படி மெயின்டெனன்ஸ்ல இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம எந்த ஒரு விஷயம் நம்ம இங்க வந்துட்டு என்ஜாய் பண்றோம்னாலுமே, நம்ம ஒரு ஆகாரம் எடுத்துக்கிறோம்னாலுமே அது நம்ம சுவைச்சு நம்ம என்ஜாய் பண்றோம். ஆனா அது செரிக்க வைக்கிறதுல இருந்து அது அந்த ஆகாரம் நமக்கு கிடைக்கிறதுக்கு பஞ்சபூதங்கள் உதவியோட அந்த விதை அந்த உயிர் எல்லாமே வந்து பகவானோட அனுகிரகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது பகவானோட அந்த உயர்ந்த நிலைப்பாடு நமக்கு தெரிய வரும். அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானுக்கு நமக்காக இவ்வளத்தையும் செஞ்சிருக்காங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். அதுவும் வெறும் ஒரு என்னது ஒரு நம்மளோட அன்பை வெளிப்படுத்தணும். அன்கண்டிஷனல் லவ், அதுதான் இல்லைங்களா? வேற எதுவும் வந்துட்டு நமக்கு வந்து கிருஷ்ண பக்தியில ஒரு விஷயமா நம்ம கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய விஷயமானா இல்ல. நம்மளோட அன்பை நம்ம பகவானுக்கு நம்ம வெளிப்படுத்தணும். அதை வந்து நம்ம செய்யணும். அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தூய பக்தி அப்படின்றது அதை நம்ம வெளிப்படுத்தும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த பிறப்பு சுழற்சி, இந்த கஷ்டங்கள் இதுல எல்லாம் விடுதலை அடைந்து நம்ம பகவானை அடைய முடியும்ன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். தெய்வாசுர இயல்புகள் அதுதான் நம்ம பார்க்க போறோம். துர்கா மாதாஜி 16 சாப்டர் 1, 2, 3 ஸ்லோகங்கள் மாதாஜி. Yes Mataji, Hare Krishna Mataji. Om Shri Paramatmane Namaha. अथ षोडशोऽध्यायः दैवासुर सम्पद्विवाह योगः। श्री भगवान् उवाच अभयं सत्त्वसंशुद्धिर्ज्ञानयोग व्यवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तव आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस् त्यागशान्तिरवैशुनम् दया भूतेष्वलोलुप्त्वम् मार्ध्वं हरिद् अचापलम् तेजक्षमा धृति शौचम् अद्रोहो नादिमानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் 16ல 1, 2, 3 இந்த ஸ்லோகங்கள் நம்ம என்ன பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்கன்றது பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது எல்லாமே என்னது? தெய்வீக குணங்கள் அப்படின்றது. அப்ப இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே ஒரு டிவோட்டி அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னாலே அச்சமின்மை அப்படின்றதுதான் நம்ம பார்க்கிறோம் பிரதானமா. எதனால அச்சமின்மை அப்படின்னு பிரகலாத் மகாராஜரை நம்ம உதாரணமா நம்ம பார்த்ததுனாலே நம்மளால இதை நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளவு கஷ்டங்கள்லயும் அவங்க கிட்ட கொஞ்சம் கூட அந்த பயம்ன்றதே ஏற்படலை இல்லைங்களா? ஒரு நெருப்புக்கு நடுவுல உட்கார வைக்கும் போதும் பாம்புகளுக்கு மத்தியில உட்கார வைக்கும் போதும் அவங்களுக்கு அந்த பயம் ஏற்படல. பகவான் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைன்றதை அவங்க கிட்ட நம்ம பார்க்க முடியல. நித்தியமா பகவானை நினைச்சிட்டு இருந்தாங்க. மத்த எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க பொருட்படுத்தவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த அச்சமின்மை அப்படின்ற ஒரு குணம்
எதனால அப்படின்னா இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு பயம்ன்றதே இல்லைங்களா. நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற விஷயம், கோப தாபம், அப்புறம் வந்து நமக்கு வந்துட்டு சில சங்கடங்கள், இதெல்லாம் எங்கதான் கிடைக்குது நமக்கு? இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் இல்லைங்களா. ஆன்மீகத்துல அதெல்லாம் கிடையாது. அப்ப யார் ஒருத்தவங்க பக்தி மார்க்கத்துல ஸ்திரமா இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பயம் அப்படின்றது இருக்கவே இருக்காது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப பயம்ன்றது பயம் இல்லாம இருக்கிறதுன்றது முழுக்க முழுக்க நம்ம பகவானோட அரவணைப்புல இருக்கும், பக்தி மார்க்கத்துல இருக்கும், சத்துவ குணத்துல இருக்கும் அப்படின்னும் போது. ரெண்டாவது, எப்ப பயம் வரும்? நம்ம அதர்மம் செய்யும் போதுதான் நம்மளுக்கு பயம்ன்றது வரும் இல்லைங்களா. எப்ப பக்தி பண்றாங்களோ அவங்க கண்டிப்பா என்ன பண்ண மாட்டாங்க, அடையாளமே அவங்க அதர்மம் பண்ணாம இருப்பாங்கன்றதுதான். அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறதுனால அச்சமின்மைன்றது பக்தர்களோட நிலைப்பாடா நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. அது தெய்வீக குணம் அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். தனது நிலையை தூய்மைப்படுத்தல். நம்ம பிறவி எடுத்திருக்கோம், உயர்ந்த மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல நமக்கு பகவத்கீதை பாகவதம்லாம் நல்லபடியா பகவானோட சுக்ருத்தியோ அனுகிரகத்தோட நம்மளோட பூர்வ ஜென்ம சுக்ருத்தியோட நம்மளுக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி நம்மளோட நிலை, நம்மளோட நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா. இந்த பிறப்பு சுழற்சியில் நம்ம ஆத்மா இருக்கு. இந்த நிலையை நம்ம தூய்மைப்படுத்துதல். இதற்கப்புறமும் வேற எதுவும் ரஜோகுணம் தமோ குணத்துக்கு போயிடாம சுத்த சத்துவகுணத்துல இருந்து நம்மளோட செயல்கள் நம்ம செய்யறது. நிறைய யாகங்கள், தானங்கள், தவங்கள், அப்புறம் பகவானுக்கு பக்தி, இந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது நம்மளோட நிலை என்ன ஆகும்? தூய்மையாகும். அது பாபங்கள் நம்ம வந்து அண்டாம இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. தன்னுடைய நிலைமையை தூய்மைப்படுத்துதல், இன்னும் பெர்ஃபெக்ஷனுக்கு கொண்டு வர்றது. ஆன்மீகத்துல இன்னும் பெர்ஃபெக்ஷனுக்கு கொண்டு வர்றது. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். சரி, நம்ம இந்த மாதிரி தூய்மைப்படுத்துதல்னும் போது நமக்கு என்ன தேவை? ஒரு ஞானம் வேணும் இல்லைங்களா. இப்ப யாகம், தானம், தவம், பக்தி இதெல்லாம் பண்ணணும்னா நமக்கு என்ன தேவை? அதுக்கான ஒரு ஞானம் வேணும். அப்ப அந்த ஞானம் அதை வந்து நம்ம விருத்தி பண்ணிக்கணும். எப்படி? ஆச்சாரியர்கள் மூலியமா, அதே மாதிரி நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் மூலியமா. நம்ம வேதங்கள் தான் அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கறது. அப்ப அந்த வேதங்களை நல்லபடியா நம்பிக்கையோட நம்ம தெரிஞ்சுக்கும் போது, அதுவும் ஆச்சாரியர்களோட வரிசையில இருந்து பரம்பரையோட நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம நல்லபடியா ஒரு ஞானத்துல நம்ம இருக்க முடியும், ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள முடியும் அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் நிறைய தானம் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச நன்மைகளை நம்ம செய்யணும். தானம், சுய கட்டுப்பாடு. அப்புறம் நம்ம இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கோம் இல்லைங்களா, அதுல எப்படி இருக்கணும்? சுய கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படின்றதான். நிறைய இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்மள ஈடுபடுத்திக்காம இருக்கிறது அப்படின்ற. இது வந்து நம்ம ஒரு உயர்ந்த எக்ஸாம்பிளா இப்ப அச்சமின்மைன்றதை வந்து நம்ம வந்து பிரகலாதரை பாக்குறோம் இல்லைங்களா. அது மாதிரி சுய கட்டுப்பாடுன்றதுல வந்து நம்ம வந்து இவங்க விபீஷ்ணன் அவங்கள கூட நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா. அவங்க அசுரர்களுக்கு மத்தியில தான் இருந்தாங்க இல்லைங்களா. அப்படி இருந்தும் அவங்க வந்துட்டு எல்லாருமே சுத்தி அசுரர்கள் தான். ஆனாலும் அவங்க என்ன பண்ணாங்க, அதுல எல்லாம் அந்த ரஜகுணம் தமகுணத்தெல்லாம் ஈடுபடாம எப்பயுமே ராமர் மேலேயே பக்தி பண்ணி சுய கட்டுப்பாடோட தன்னோட வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க இல்லைங்களா. அதே நம்ம வந்து பார்க்கலாம். அப்படின்னும் போது நம்மளை சுத்தி எவ்வளவுதான் இந்த ஜட உலகங்க விஷயங்கள் நம்மளை வந்து ஈர்த்தாலும் நம்ம வந்து அதுல ரொம்ப நாட்டம் வச்சுக்காம, ஏன்னா அதுல நம்ம நாட்டம் வைக்கும் போது நமக்கு என்ன ஏற்படுது? பிறப்பிறப்பு சுழற்சி. இன்னொன்னு, அது நம்மளோட எப்பயுமே வரப்போறது இல்லை இல்லைங்களா. இப்ப நம்ம கூடயே தான் இருக்க போகுது நம்ம அடையிற விஷயங்கள்லாம் அப்படின்னா பரவாயில்ல, நம்ம அதுக்காக பிரயத்தனம் பண்ணலாம். ஆனா அது நம்ம கூடவே இருக்கவே போறது இல்லை. அது எல்லாமே ஒரு ட்ரெயின் ஸ்நேகம் மாதிரி தான் இல்லைங்களா. இந்த பிறவி வரைக்கும் தான். அடுத்த பிறவில இப்ப நம்ம என்னென்னலாம் நம்ம கெயின் பண்ணோமோ, ஆசைப்பட்டு என்னெல்லாம் நம்ம செஞ்சோமோ அது எதுவுமே நம்ம கூட வரப்போறது இல்லை. அப்படின்னும் போது அவ்வளவு மெனக்கெடணுமா இந்த விஷயங்களுக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல நம்ம யோசிச்சாலே அவ்வளவு விஷயங்கள் நமக்கு, அவ்வளவு பிரயத்தனங்கள் இந்த ஸ்திரமில்லாத விஷயத்துக்கு தேவையில்லை. அப்ப ஸ்திரமான விஷயம்ன்றது ஆன்மீகம். அப்ப அதுல நம்ம நிறையபடி நல்ல நாட்டத்தை நம்ம கொண்டு வரலாம். அதே பிரயத்தனத்தை, அதே ஆசைய பகவான் மேலேயும் பக்தியிலையும் நம்ம பண்ணும்போது அது ஸ்திரமான ஒரு விஷயமா நமக்கு அமையுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்படி இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது அந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் சுய கட்டுப்பாடோட இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் யாகம் செய்தல். நம்ம இப்ப மனிதனா பிறக்கும் போதே நமக்கு வந்துட்டு ஒரு 16 சம்ஸ்காரங்கள் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும்ன்றதெல்லாம் இருக்கு. அப்ப அதுல எல்லாம் யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் எந்தெந்த காலகட்டத்துல எப்படி எல்லாம் செய்யணும்ன்றதெல்லாம் குறிப்புகள் இருக்கு. அப்ப அதையெல்லாம் என்ன பண்ணணும்? நல்லபடியா நம்ம செய்யணும். இப்ப கலியுகத்துல நம்ம யாகம், தவம் அதெல்லாம் நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரிநாமம் தான். அதை நம்ம நல்லபடியா நம்ம செய்யலாம் இல்லைங்களா. அந்த மாதிரி யாகம் செய்தல் இதெல்லாம் நம்மள வந்து தூய்மைப்படுத்தும். இந்த தானம், யாகம், தவம் இது 3 நம்மள என்ன பண்ணணும்னா தூய்மைப்படுத்தும். அதனாலதான் அதை நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும்ன்றது. அப்புறம் வேதங்களை கற்றல். நம்மளோட
வேதங்களை நம்ம, ஏன்னா அதுதான் நம்மளோட வழிகாட்டி. நம்மளுக்கு ஒரு வழி தெரியணும், புலப்படணும். இந்த மாயமான இந்த விஷயத்துல பிறப்பிறப்பு எதுக்கு ஏற்படுது இதெல்லாம் தெரியாம ஏதோ ஒரு வாழ்க்கையில் நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அப்ப இதுக்கெல்லாம் விடுதலை, நம்மளுக்கு ஒரு வழி தெரியணும்னாலே அதுக்கு நம்ம வேதங்களை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு அந்த மார்க்கம் கிடைக்கும். வேதங்களை எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடியாதுன்னா பகவத்கீதை, பாகவதம் இதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு தாத்பரியங்கள் நல்லபடியா புரிதல் கிடைக்கும். அப்ப வேதங்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். தவம், கலியுகத்தோட தவம் பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது. எளிமை, எப்பயுமே எளிமையோட இருக்கணும். அஹிம்சை, நம்ம யாரையும் துன்புறுத்தாம, அதே சமயத்துல இந்த வயலன்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, அதாவது சொல்லால் செயலால் அதெல்லாம் துன்புறுத்தாம இருக்கணும். அப்புறம் வாய்மை, எப்பயும் உண்மையை பேசணும் அப்படின்றது. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் அப்படின்றதும் எதனால கோபத்தை பர்டிகுலரா சொல்றேன்னா, கோபம் வந்தாலே நம்ம செயல்கள் எல்லாமே நம்ம கண்ட்ரோல் இருக்காது. கோபப்படுறவங்களை பார்த்திருக்கோம் இல்லைங்களா, என்ன பண்ணுவாங்க, இஷ்டத்துக்கு பேசி இஷ்டப்படி ஏதாவது பண்ணிடுவாங்க. அப்ப அதுவும் என்ன ஆயிடும், நம்மளோட புத்தியை பேதலிச்சிடும். அதனால கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. சாண்டிங் பண்ணும்போது, பக்தி பண்ணும்போது ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா இதுல எல்லாம் ஒரு பக்குவ நிலை ஏற்படுறத நல்லபடியாவே நம்மளால உணர முடியும். ரொம்ப கோபப்பட்டவங்களாம் கூட அந்த கோபத்துல இருந்து ஓரளவு குறைஞ்சு வந்திருக்கிறதும் அந்த உணர்வு நல்லபடியாவே தெரிய வரும். அப்ப கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. அப்புறம் துறவு, மனதளவுல துறவு. துறவுன்னோடனே நம்ம வந்துட்டு தனிச்சிருக்கணுமானா வேண்டாம். எங்க இருந்தாலுமே மனதளவுல நம்ம நிறைய ஆசைகள் இல்லாம, நிறைய பற்றுதல் இல்லாம, நம்ம பகவான் மேல நம்ம பக்தியோட இருக்கோம் அப்படின்னாலே அதுவே துறவு தான். அப்ப சாந்தி, அமைதியோட, மன அமைதியோட இருக்கிறது. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, இதுதான் எல்லாத்துக்குமே காரணமாயிடும். சரிங்களா? ஏன்னா இப்ப நம்ம யாரையாவது பார்க்கும்போது ஏதாவது ஒரு குற்றத்தை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா என்ன ஆயிடும், அதுவே விரோதமா மாறிடும். அதுவே நம்மள இன்னும் அதிகப்படியான ரஜகுணம் தமகுணத்துக்கு நம்மள கொண்டு போயிட்டு தவறான செயல்களை ஈடுபடுத்திடும் இல்லைங்களா? அப்ப குற்றம் காண்பதில் விருப்பம் இன்மை, இது வந்து ரொம்பவே கவனமா நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். எல்லா உயிர்களின் மீதும் கருணை, எல்லார்கிட்டையும். ஏன்னா எல்லாருமே என்னது, ஆத்மா பகவானோட சம்பந்தப்பட்டவங்க அப்படின்பது. வெறும் மனிதர்கள் கிட்ட மட்டும்தான் கருணையா இருக்கணுமா அப்படின்றது பார்த்து அப்படி கிடையாது. எல்லா உயிர்களுமே யார்கிட்ட இருந்து வந்ததுதான், பகவான் கிட்ட இருந்து வந்துதான். எல்லாமே ஒரு காலம் மனுஷனா வரும், மனுஷனா வந்து பக்தி பண்ணி பகவானை அடைய போகுது, பக்தி தான் பண்ண போகுது ஆத்மா இல்லைங்களா? அப்படின் போது எல்லா உயிர்கள் மீதும் கருணை. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. பேராசை அப்படின்றது இந்த ஜட உலகத்துல நிறைய கொட்டி கிடக்குற விஷயங்கள்லாம் ஆசைப்பட பேராசை அதிகமாயிட்டு தான் இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்து நம்ம கொஞ்சம் விடுபட்டு இருக்கணும். கண்ணியத்தோட இருக்கணும். வெட்கம், மன உறுதி, பக்தியில எப்பயுமே ஸ்திரமா இருக்கணும். எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில வந்தாலும் கர்மத்தால வருது அப்படின்ற நினைவோட இருந்து நம்ம பக்தியை மட்டும் என்னைக்கும் விட்டுடாம, என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம ஃபேமிலிய சரியா நம்ம அந்த கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிட்டு ஃபேமிலியை நல்லா தான் நடத்துறோம். நல்லபடியா நம்ம ஆகாரங்கள், மூச்சு வர்றது எல்லாத்தையும் நல்லபடியா தான் பண்றோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது பக்தியும் அதே மாதிரிதான். என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும் பக்தி பண்ணனே, கடவுளே எனக்கு இப்படி வந்துருச்சு கஷ்டம் அப்படி கிடையாது. கஷ்டம் வர்றது நம்மளோட கர்மத்தினாலதான். அது அப்ப அதை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு மனநிலை உறுதியோட வந்துட்டோம்னாலே நம்ம என்ன பண்ணிடுவோம், பக்தியில ஸ்திரமா இருப்போம். அப்ப பக்தியில எப்பயுமே மன உறுதியோட இருக்கிறது. வீரம், சரிங்களா? எப்பயுமே பக்தன் அப்படின்னும் போது உடனே எல்லாத்துக்கும் அப்படியே விட்டு அப்படியே எல்லாரும் எது வேணாலும் அவங்கள பண்ணலாமா அப்படின்றது கிடையாது. வீரத்தோட இருக்கிறது. அதர்மம் எப்பெல்லாம் நடக்குதோ அப்ப என்ன பண்ணணும், கண்டிப்பா பகவானை யாரும் இழிவுபடுத்தினாலோ, இல்ல சாஸ்திரத்தை யாரும் இழிவுபடுத்தினாலோ, இல்ல அதர்மம் எங்கேயாவது தலை தூக்கி இருந்தாலோ நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல நம்ம வீரத்தோட இருக்கணும். மன்னிக்கும் தன்மை, எல்லாரும் யாரும் தவறுகள் பண்ணியிருந்தா அதை நம்ம மன்னிக்கும் தன்மையோட இருக்கணும். தைரியத்தோட இருக்கணும். தூய்மையா இருக்கணும், உடல் அளவிலும் மனதளவிலும். பொறாண்மை இன்மை, பகவான் இதை வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? பொறாமையின்மை. அப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். யாரும் நம்ம ஒரு செயலை செஞ்சதுக்கு அப்புறம் இதற்காக நம்மள யாரும் பிரைஸ் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காம இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் வந்து தெய்வீக குணங்கள் அப்படின்னு வந்து பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. பரதனின் மைந்தனை தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை இந்த விஷயங்கள்லாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணணும். அதாவது எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு இது நல்ல நல்ல குணம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி பகவான் நமக்கு கொடுத்த நல்ல நல்ல குணங்கள், உபதேசங்கள், இதை நம்ம வாழ்க்கையில் அவசியம் முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்கணும். ஹரே கிருஷ்ண. துர்கா மாதாஜி 16.4 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தம்போ தம்போ அபிமானிஷ்ய குரோத குரோத பாரிஷ்யம் ஏவச ராஜஸ்ய பார்த சம்பதம் ஆசூரீம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிருத்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புகள் உடையவர்களின் குணங்களாகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து தெய்வீக குணங்கள். அசுர குணங்கள்ன்றது இந்த 6 விஷயங்களும். சரிங்களா? தற்பெருமையோட இருக்கிறது. ஏதாவது ஒண்ணு செஞ்சாலும் என்னால நடந்தது அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க இல்லைங்களா? அது ஃபால்ஸ் ஈகோ. நான் எனதுன்றதே ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்லுவோம். அது வந்து என்னன்னா சரியான புரிதல் இல்லை, மாயை அப்படின்றது. ஏன்னா எல்லாமே பகவானோடது, நம்மளையும் சேர்த்து அப்படின்னும் போது இதுல நான் எனதுன்றதுல ஒரு அர்த்தமே இருக்காது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நான் எனதுன்னும் போதுதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். தற்பெருமையோட இருக்கிறது, அகந்தையோட இருக்கிறது, வீண் அபிமானத்தை கொடுக்கறது, கோபத்தோட நடந்துக்கிறது, கொடூரமா நடந்துக்கிறது, அறியாமை, தர்மம் அதர்மம் தெரியாம, வேதம் பகவான் சாஸ்திரத்தெல்லாம் வந்துட்டு நம்பிக்கை இல்லாம அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம இருக்கும்போது மிச்சம் என்ன இருக்கும்? வேதம் தெரிஞ்சுக்கலன்னா நம்ம கிட்ட அறியாமை இருக்கும், வேதம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கிட்ட நாலேஜ் இருக்கும். அப்ப வேதம் எல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கும்போது, தர்மம் அதர்மம் தெரியாம இருக்கும்போது அறியாமையில இருப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். இதெல்லாம் வந்து அசுர இயல்புகளுடையவர்களின் குணங்களாக நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.5 ஸ்லோகம். Yes, Mataji. Jayanti Mataji, Hare Krishna. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी, प्रणाम्स. प्रणाम माताजी. दैवी संपत् विमोशाय निबन्ताय सुरीमदा माशुष संपदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. அப்ப நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, நிறைய தெய்வீக குணங்கள். அதெல்லாம் நமக்கு பகவான்கிட்ட கூட்டிட்டு போற குணங்கள், முக்தி தரக்கூடியவை. அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. அப்ப அசுர குணங்கள்லாம் நம்மள இந்த ஜட உலகத்திலேயே வச்சிருக்கிற விஷயங்கள். பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றீங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா இப்ப இவ்வளவு தூரம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, பகவான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது எல்லாத்தையும் கருணையோட இருக்கணும், ஏதாவது எல்லா விஷயமும் மன்னிக்கும் தன்மை இருக்கணும், இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்படின்னும் போது இங்க இப்ப அர்ஜுனர் என்ன பண்ணணும்? போர் பண்ணணும். போர் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணணும்? எல்லா உயிரையும் அங்க அழிக்கணும். அப்ப எல்லாருக்கும் கஷ்டங்கள் அதுல ஏற்படும் இல்லைங்களா. அப்ப இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு கவலை வந்துரும் இல்லைங்களா. இவ்வளவு தூரம் நல்ல குணத்துல தான் சொல்லிட்டு இப்ப போர் பண்ணணும்னு சொன்னா மறுபடியும் அதுல என்ன ஆகும்? கோபம் இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா. அப்ப அதெல்லாம் இருக்குமே. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துடும், நான் வந்து தெய்வீக குணத்துல இருக்குன்னா இல்ல அசுர இயல்புல இருக்குன்னா அப்படின்றது. அதனால பகவான் நீங்க என்ன சொல்லிட்டாங்க, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஏன்னா அவங்க போர் பண்றதுன்றது தன்னோட சந்தோஷத்துக்காக, அதர்மத்துக்காக இல்ல இல்லைங்களா. அவங்க யாருக்காக பண்றாங்க? பகவானுக்காக, தர்மத்துக்காக பண்றாங்க. அப்படின்னும் போது அது நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, தெய்வீக குணத்தோடு தான் இருக்க அப்படின்றது அர்ஜுனருக்கு எடுத்து கொடுக்குறாங்க. மாதாஜி 16.6 ஸ்லோகம். Yes, Mataji. Kokila Mataji, இந்த ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கோகிலா மாதாஜி. பத்மாவதி மாதாஜி. பத்மாவதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஆசிக மாதாஜி. தௌ பூத சர்கௌ லோகே அஸ்மின் தைவ ஆசூர ஏவச்ச தைவோ விஸ்தரஷ புரோக்த ஆசூரம் பார்த்த மே சுனு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளின் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். நம்ம நேத்துக்கு ஒண்ணு பார்த்தோம். என்ன பார்த்தோம்? 15வது அத்தியாயத்துல அதாவது நித்தியமானவங்க, அதாவது வீழ்ச்சி அடையாதவங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப வீழ்ச்சி அடைகிறவங்கன்றவங்க இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள், வீழ்ச்சி அடையாதவங்கன்றவங்க பகவானோட லோகத்துல உள்ளவங்க, பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ்ல ஆத்மாவோட நித்தியமான நிலைப்பாட்டுல இருந்து பகவானுக்கு பக்தி சேவை செய்யுது. அதுதான் ஒரு உயர்ந்த நிலை இல்லைங்களா. அந்த நிலையில் உள்ளவங்கன்னு பார்த்தோம். இப்போ இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்துல உள்ள உயிர் வாழிகள்ல
வீழ்ச்சி அடைகிறவங்கள 2 வகை. யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு தெய்வீகமானவங்க, சத்துவ குணத்துல உள்ளவங்க. இன்னொரு சிலவங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அசுர குணங்கள், ரஜகுணம், தமோ குணத்துல உள்ளவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இது வரைக்கும் நிறைய இடத்துல நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க பகவான்? தெய்வீகமான குணங்களை பத்தி விவரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க இல்லைங்களா? பொறாமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அர்ஜுனருக்கு சொன்னதுல இருந்து, அதுக்கப்புறம் 12வது அத்தியாயத்துல 13வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. 13வது அத்தியாயத்துல 8வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் ஞானம்னா என்ன அப்படின்றதுல நல்ல நல்ல குணங்கள் பத்தி எல்லாம் நமக்கு குறிப்பிட்டிருந்தாங்க. இப்ப இந்த அத்தியாயத்திலும் 16வது அத்தியாயத்திலும் 1, 2, 3 ஸ்லோகங்கள்ல தெய்வீக குணங்களை பத்தி நிறைய நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. அதனால பகவான் இங்க என்ன சொல்றாங்க? தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மதஜி 16.7 ஸ்லோகம். जीवरेखा माताजी हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। माताजी हरे कृष्णा माताजी। प्रणव प्रवृत्तांश प्रवृत्तिं प्रकृतिं च निवृत्तिं च जनन वितुर असिरोह न शौषं नबि चारो न सत्यं तेहि विद्यते। हरे कृष्णा माताजी। அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது என்று அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்புறம் அசுரகுணம் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன இருக்காது? வேதங்கள் தெரியாது, ஞானங்கள் இருக்காது இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு என்ன செய்ய தெரியாது? எது செய்யணும் எது செய்யக்கூடாது, சரி தவறு, தர்மம் அதர்மம் தெரியாது. அப்ப அதனால அவங்க எப்படி இருப்பாங்க? தூய்மை இல்லாம, முறையான நடத்தை இல்லாம, வாய்மை இல்லாம அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா தர்மம் அவங்களுக்கு வந்துட்டு இந்த உலகம்லாம் தானா உருவாகி இருக்கு, அது இயல்பில் நடந்துட்டு இருக்கு, பகவான்லாம் இல்ல, சாஸ்திரம்லாம் இல்ல அப்படின்ற நிலைப்பாட்டுல இருக்கனால அவங்களுக்கு தெளிவு இருக்காது. அவங்க நினைச்சபடிக்கு அவங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் அவங்க செய்வாங்க இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் எந்த நிலைப்பாட்டுல இருக்கும்? தூய்மை, நடத்தை சரியா, முறையா நடத்தையோ வாய்மையோ அதெல்லாம் இல்லாம அவங்களோட இயல்புகள் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மத்தது 16.8 ஸ்லோகம். रमा माताजी हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। असत्यम अप्रतिष्ठम ते जगताहुरनीश्वरम अपरस्पर संबूधम किम अन्यत् कामहैतुकम। हरे कृष्णा माताजी। மாதாஜி, அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். பொதுவா பகவான் சாஸ்திரத்துல நம்பிக்கை இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்க? இதெல்லாம் அப்படியே ஒரு கெமிக்கல்னால உருவாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் இயல்பு நடந்துட்டு இருக்கு, அப்படிலாம் பகவான்லாம் இல்ல, சாஸ்திரம்லாம் இல்ல அப்படின்றத அவங்களோட இயல்பா இருக்கும். அப்ப இந்த உலகமே பொய்ன்ற மாதிரியும், அஸ்திவாரம் யாரும் இதுக்கு ஒரு அஸ்திவாரம், ஒரு மெயின்டெனர் அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருந்தா இவ்வளவு உலகங்களும் கிரகங்களும் இவ்வளவு அழகா இயங்கிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் இந்த மாதிரி அழகா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னாலே இது இயக்குறவங்க யாராவது ஒருத்தவங்க இருக்கதான் செய்வாங்க இல்லைங்களா? அதுதான் நம்மளோட பகவான் இல்லைங்களா? அதுதான் நம்ம சாஸ்திரத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஏத்துக்காம இருப்பாங்க. அப்ப கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். எல்லாமே ஆசையின் அடிப்படையில தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றது அவங்களோட பிரதான எண்ணமா இருக்கும். மத்தது 16.9 ஸ்லோகம். चित्रा माताजी हरे कृष्णा। चित्रा माताजी हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। एदं दृष्टितम् अवष्टप्य नष्टामानो अबल्य बुद्धय प्रभवन्त युग्रकर्माण क्षयाय जगतो अजिताः। हरे कृष्ण माताजी।
மாதாஜி. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அப்போ இப்ப வந்துட்டு ஒரு இடம் நம்ம போறோம், இப்போ ஒரு ஆபீஸ் போறோம் அப்படின்னா கூட அதுல ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்ததுனால தான் அது வந்து கரெக்டா அதோட இயல்புகள்ல அது வந்து சரியான முறையில இயங்கும் இல்லைங்களா? அது மாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனா கூட அங்க வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதன்படிக்கு எல்லாரும் யூனிஃபார்ம் போடணும், இந்த மாதிரி டைமுக்கு வரணும், இந்த டைமுக்கு போகணும் அப்படின்னும் போது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட இயல்பா இருக்கும். ஒரு இந்த மாதிரி அப்ப ஏதோ ஒரு அதிகாரின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும்போது எல்லாமே சரிவர நடக்கும் இல்லைங்களா? ஆனா அசுரர்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, பகவான் ஒருத்தவங்க கிடையாது, கட்டுப்படுத்தும் கடவுள்னு யாரும் கிடையாது, சாஸ்திரம் கிடையாதுன்னும் போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது, கட்டுப்பாட்டாளர் இல்லைன்னாலும் ஒரு ஸ்கூலை நம்ம எடுத்துப்போமே, ஒரு பிரின்சிபால் இல்ல, ஒரு மேனேஜ்மெண்ட் இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த ஸ்கூல்? எல்லாரும் இஷ்டப்படி வருவாங்க போவாங்க, ஒரு ரெகுலாரிட்டி இருக்காது இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல ஒரு குணத்துல பகவான் இல்ல, சாஸ்திரம்லாம் உண்மை இல்லைன்னு நம்ம அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு சரியான ஒரு பெர்ஃபெக்ட் ரெகுலேட்டட் லைஃப் அவங்களால வாழ முடியாது. அவங்க தனக்கு தோணுன எல்லா விஷயங்களும் அவங்க செய்வாங்க அப்படின்றத நமக்கு பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப அவங்க தனியா ஏதோ அவங்களுக்கு தோணும், ஆதிக்கம் முடிஞ்ச வரைக்கும் மனிதன் என்ன பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, நம்ம தான் ஆதிக்கம் எல்லாத்துலயும் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கலாம் எல்லாத்தையும் அவங்களுக்கு வேணுங்கிறது ஆசைப்பட்டது நடக்கணும்ன்றதுக்காக என்ன பண்ணிடுவாங்க, இந்த உலகத்தை அழிப்பது, அதுக்காக என்ன அழிவு ஏற்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்ணுவாங்க, அவங்க செயல்களை செய்வாங்க. நம்ம இப்பயும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, நம்மளை சுத்தி உலகத்தில் நடக்கிறதுல பாத்தீங்கன்னா உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.10 ஸ்லோகம். வள்ளியம்மாள் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. காமம் ஆசிரித்ய துஷ்பூரம் ஸ்தம்பமானமதான்விதா மோகாத் கிரஹீத்வா சத்ராஹான் பிரவர்த்தந்தே சுசிவ்ரதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து அவங்க வந்து நான் யாரோட கண்ட்ரோலும் இல்லைன்னு நினைப்பாங்க இல்லைங்களா? ஆனா அவங்க யாருக்கு அடிமையா இருப்பாங்க, தன்னோட மனசுக்கு அடிமையா இருப்பாங்க. தன் மனம் எதுக்கெல்லாம் ஆசைப்படுதோ, அதுவும் மனம் என்ன பண்ணும், நிறைய ஆசைகளை படும் இல்லைங்களா? அப்போ அந்த மனம் அந்த விஷயத்துக்கு கண்ட்ரோல்ல இருப்பாங்க அவங்க. அதுதான் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து ஆசைகளுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எதற்காக எல்லாத்தையும் செய்வாங்க, தன்னை எல்லாரும் பெருமையா நினைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், அதுல அந்த கவர்ச்சியில் அவங்க எப்பயுமே ரொம்ப வந்து ஈடுபட்டு இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் இவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நிறைய ஆசைகள், அந்த ஆசைகள் எல்லாம் அடையணும்ன்றதுல அதுல ரொம்ப வந்துட்டு தீவிரமா இருப்பாங்க. அதுக்கே தன்னை அடிமையா வச்சுப்பாங்க இல்லைங்களா? அப்புறம் நிறைய எல்லாரும் தன்னை வந்து பெருமையா நினைக்கணும் அப்படின்ற அந்த கவர்ச்சியில அவங்க எப்பயுமே தன்னை அதுக்கும் அடிமையா இருப்பாங்க. சரிங்களா? அதனால என்ன பண்ணுவாங்க, நிறைய தவறான விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. நிரந்தரமற்ற பொருள்களால கவரப்படுகின்றனர். ஏன்னா அவங்க ஆசைப்படுறது எல்லாமே என்னது, இந்த ஜட உலகத்துல உள்ள விஷயங்கள் தான் இல்லைங்களா? அப்ப இது எல்லாமே நிரந்தரம் இல்லாததுதான். அப்ப அதுல அவங்களோட வாழ்க்கை என்ன ஆயிடும், அப்படியே வந்துட்டு வீழ்ச்சி அடையும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுலயே அவங்க முழுக்க தன்னை லயிச்சு வச்சிருப்பாங்கன்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.11-12 ஸ்லோகங்கள். சுதா ஜெயக்குமார் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிந்தாம் அபிரிமேயாம் ச பிரளயாந்தாம் உபாஸ்ரிதா காமோ போக பரமா ஏதவத் இதி நிஷ்சிஸ்தா ஆஷா பாஷா சைத பத்தா காம குரோத பாராயண ஹந்தே ஈஹந்தே காம போகார்த்தம் அன்யோன்யார்த்த சஜ்ஜயா. நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகின்றனர். அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட ஆசைகளை திருப்தி பண்ணிக்கணும். தன்னோட மனம் ஒண்ணு ஆசைப்படும்,
புலன்கள் அதை வச்சு அதை அவங்க என்ன பண்ணிப்பாங்க, திருப்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் அவங்களோட பிரதானமான ஒரு விஷயமாவே இருக்கும். அப்ப மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஏன்னா ஒரு ஆசை 2 ஆசை இருக்க போறதில்ல, மனிதனுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? அப்ப எவ்வளவு ஆசை இருக்கோ அந்த ஆசையெல்லாம் அடையணும் போது நிறைய பிரயத்தனம் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப நிறைய கவலைகளும் ஏக்கங்களும் அவங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அப்ப அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா என்ன நினைப்பாங்க, என்னோட கண்ட்ரோல்ல தான் எல்லாருக்குன்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அவங்களால ஒரு அமைதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அவங்களால வாழ முடியாம இருப்பாங்க. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிற்றினால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி, ஆசைகள் அந்த ஆசைகள் கிடைக்காத பட்சத்துல கோபம், இதுல எல்லாம் அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே மூழ்கி இருக்கும். அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கின்றனர். அவங்க ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் அவங்க நியாயப்படி அடைய முடியல அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க அதர்மம் பண்ணியாவது அந்த செயல்களை செஞ்சு அந்த ஆசையை அவங்க திருப்தி பண்ணிப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் அசுர குணத்தின் இயல்புகளா நம்ம பார்க்கிறோம். யாரு சாஸ்திரம் பகவானை நம்பாம பக்தியில இல்லாம இருக்காங்களோ அவங்களோட இயல்புகளா நம்மளால இப்பயும் நம்மளை சுத்தி உள்ளவங்கள நம்ம இந்த நிலைப்பாட்டுல பார்க்க முடியும் இல்லைங்களா? புலனை திருப்தி பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஆசைகள் நிறைய இருக்கும், அதனால எப்பயும் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த ஆசை அடையணும், அந்த அடைஞ்ச ஆசையை சந்தோஷப்படுற அளவு கூட அந்த ஒரு பக்குவம் இருக்காது. நிறைய ஆசைகள் இன்னும் அடையணும்னு. அப்ப இது மாதிரி பந்தப்பட்டு கோபப்பட்டு புலனுணர்ச்சிகள் அது சரியான முறையில அனுபவிக்க முடியலன்னா அதர்மம் பண்ணியாவது அதை செஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? இந்த ஒரு நிலைப்பாடுதான் நம்ம அசுர இயல்புகளை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.13 15 ஸ்லோகங்கள். Yes, Mataji. Sudha Ranganathan Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Idamatya maya saptamimam prapasye manoratham idamastidam abhi me bhavishyati punartanam atyo abhijanavasnasmi po anyosti satrusho maya yakshe tasyami modishya ityajnana vimohidaha. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவர் எண்ணுகின்றார், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். என்ன பண்ணுவாங்க, நிறைய கால்குலேட்டிவா நிறைய சொத்து சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? இன்னைக்கு இவ்வளவு என்கிட்ட இருக்கு, இன்னும் என்னோட திட்டத்தின்படி இவ்வளவு நான் சேர்த்து வைக்க போறேன். ஆனா ஒரு மரணம்னும் போது என்ன ஆயிடும், எல்லாத்தையும் விட்டுட்டு ஆத்மா போயிடும், அவ்வளவுதான். அதோட அந்த சம்பந்தம் எல்லாமே முடிஞ்சு போயிடுது. ஆனா இந்த தாத்பரியம் அவங்களுக்கு தனக்கு மரணம்ன்றது ஒண்ணு வரும்ன்றதே நினைவுல இல்லாம அறியாமையில என்ன பண்ணுவாங்க, நிறைய கால்குலேஷன் பண்ணுவாங்க. இந்த நிதர்சனம் இல்லாத இந்த உலகத்துல இந்த வாழ்க்கைக்கு நிறைய கால்குலேட் பண்ணும்போது அது எப்படி இருக்கும் எட்டக்கேந்து பார்க்கும்போதுன்னா ரொம்பவே அறியாமையில இருக்கிறது அதான் நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா? அப்ப எப்படி இருப்பாங்க, கால்குலேட்டிவா இன்னைக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, நாளைக்கு இன்னும் இவ்வளவு சேர்க்க போறேன். இன்னொன்னு எல்லாமே என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கணும், அடுத்தடுத்த தலைமுறைகள் சந்தோஷமா இருக்கணும்னு. ஆனா அந்த பிள்ளைகளுக்கு அதை அனுபவிக்கணும்ன்ற சுக்ருதி இருந்தா மட்டும்தான் அதை அவங்களால அனுபவிக்க முடியும். எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருந்தாலும் எவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்ம வச்சிருந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த சுக்ருதி இதெல்லாம் அவங்க அனுபவிக்கணும்னு இருந்தாதான் அதை அவங்க அனுபவிக்க முடியும். இல்ல அந்த சுக்ருதி அவங்களுக்கு இல்ல அப்படின்னும் போது எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும் அதை அவங்களால அனுபவிக்க முடியாத நிலையில தான் அவங்க இருப்பாங்க. இது நம்மளும் கண்கூட நிறைய நம்மளை சுத்தி உள்ள விஷயங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது எவ்வளவு கால்குலேட் பண்ணாலும் நடக்கிறது தான் நடக்கணும் போது அந்த விஷயங்களுக்கு இவ்வளவு பிரயத்தனம் பண்ணுமா, வாழ்க்கை முழுக்க அதுக்கே வீணடிக்கணுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிலை கிடையாது. அப்படின்னும் போது எது ஸ்திரமானது, பகவான் பக்தி, ஆத்ம உணர்வு, அழியாத ஆத்மா, அதற்கு சார்ந்த விஷயங்கள், இந்த பிறப்பிறப்பு இந்த துன்பங்கள் இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல வரும்போது நம்மளுக்கு நித்தியமான அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஆனா அசுர இயல்புகள் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய யோசிப்பாங்க. இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டத்தின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்ற நிலைப்பாட்டுல
அவங்க நிறைய இருப்பாங்க. தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும் அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். இதுவும் பாத்தீங்கன்னா நிறைய விரோதங்கள். ஏன்னா நம்ம ஆத்ம நிலையில இருந்து பார்த்தோம்னா இந்த துவேஷம் இருக்காது இல்லைங்களா, பாகுபாடே வராது, எல்லாருமே சரிசமம் தான், நம்மளுக்கு ஆத்மால வேறுபாடே கிடையாது. ஆனா இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களோட பார்க்கும்போது நண்பன் எதிரி அதெல்லாம் இருக்கும். அப்ப எதிரின்னும் போதே நமக்கு என்ன ஏற்பட்டுடும், அந்த எதிரிய வந்துட்டு கம்சன் உதாரணத்துக்கு நம்ம பார்க்கிறோமே, அவங்களுக்கு என்ன ஆயிடுது, தன்னோட தங்கை அவங்களோட பிள்ளையால நமக்கு மரணம் அப்படின்றது தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அவங்களோட அந்த அன்பு, அவங்க தங்கை மேல வச்சிருந்த அன்பு போயிடுது இல்லைங்களா. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நிறைய தவறான செயல்கள் தான் செஞ்சுறாங்க. அதாவது 7 குழந்தைகளையும் அவங்க அழிச்சிடுறாங்க. இவங்களுக்கு தங்கையும் அவங்க ஹஸ்பண்டையுமே என்ன பண்ணிடுறாங்க, வசுதேவ தேவகி 2 பேரையும் ஜெயில போட்டுடுறாங்க, சிரமப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ எதிரி அப்படின்னும் போதே நிறைய அதர்மங்கள்ல தான் செய்ய மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். அப்போ அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க, அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்றத பார்க்கிறோம். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இதுலயும் பாத்தீங்கன்னா யாரு பார்க்கலாம், நம்ம வந்து ஹிரண்யகசிபு அவங்கள பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, வரம்லாம் வாங்கிப்பாங்க, நல்லபடியா அவங்களுக்கு இறப்பு ஏற்பட முடியாத அளவுக்கு ஸ்திரமான வரமா வாங்கிப்பாங்க இல்லைங்களா. அப்ப என்ன ஆயிடுவாங்க, நான் தான் இறைவன், எல்லாரும் என்னதான் வழிபாடு பண்ணணும், நான் தான் பலமுடையவன் அப்படின்ற எண்ணத்துல அவங்க இருந்தாங்க இல்லைங்களா. அதுவும் வந்து அசுர இயல்பா நம்ம பாக்குறோம். ஏன்னா பகவான் தான் இறைவன், எல்லாத்தையும் படைச்சவங்க தான், உருவாக்குனவங்க தான் இறைவன் இல்லைங்களா. அப்படின்னும் போது தன்னை இறைவனா சொல்லிக்கிறதுன்றது அது அவ்வளவு உயர்ந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இதெல்லாம் அசுர இயல்புகளா நம்ம பார்க்கிறது. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை. இத பாத்தீங்கன்னா ராவணன் அவங்க என்ன பண்ணாங்க, குபேரன் கிட்ட இருந்து எல்லா செல்வத்தையும் வாங்கிட்டாங்க. அப்புறம் நல்ல நல்ல உறவினர்களோட தான் அவங்க சூழப்பட்டு இருந்தாங்க இல்லைங்களா, தம்பிகள் எல்லாரும் அவங்க கூட இருந்தாங்க. அதே மாதிரி சக்தியானவனா மகிழ்ச்சி உடையவங்களா இருந்தாங்க. ஏன்னா தேவர்கள் எல்லாமே என்னது அவங்களோட கண்ட்ரோல்ல தான் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அசுரர்களே வந்து ரொம்ப சிறந்த அசுரன் யாருன்னா ராவணன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் அசுர இயல்புகள் உள்ளவங்களா நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.16 17 ஸ்லோகங்கள். உமா தங்கராஜ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। கிருஷ்ண மாதாஜி. अनेक सिद्ध विभ्रांत मोहजाल समावृत्ता प्रसक्ता काम ओ केश पतन्ति नरेग अशुसौ आत्म संभाविता सत्पदा धनमान मदान्विता यज्ञते नाम यक्षते தம் பேணோ விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா இது எல்லாமே நான் எனது அப்படின்ற நிலைப்பாட்டுல இருந்து யோசிக்கும் போது இந்த எண்ணங்கள் எல்லாம் வரும் இல்லைங்களா. எல்லாமே பகவானோடது, ஆத்மா பகவானுக்கு கட்டுப்பட்ட நிலையில இருக்கு அப்படின்ற எண்ணத்துல இருக்கும்போது இந்த எண்ணங்கள் வராது இல்லைங்களா. அதுதான் வந்துட்டு அந்த ஃபால்ஸ் ஈகோனால ஏற்படுற விஷயங்கள் தான் அசுரத்தன்மைன்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்லோகங்கள் 16, 17 ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று, இதெல்லாம் இருந்ததுன்னா நிம்மதியும் சந்தோஷமும் இருக்குமா, எதிரி இருக்காங்க வாழ்க்கையில, அப்புறம் வந்துட்டு நான் தான் இறைவன் அப்படின்ற நிலைப்பாடு சரிங்களா, சக்தியானவன், இந்த மாதிரி எல்லாமே தன்னோட அப்படின்னு யோசிக்கும் போது அந்த இடத்துல தக்க வச்சுக்கணும்ன்றது அடையணும்ன்றது ஒண்ணு, இந்த ரெண்டும் இருக்கும்போது என்ன இருக்காது, அமைதியும் சந்தோஷமும் இருக்காது இல்லைங்களா. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க, அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் குழப்பப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுதல் உடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். அந்த மாதிரி ஆசைகள் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நிறைய அதர்மங்கள் செய்யறதுனால அவங்க நரகத்துக்கு போயிடுறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு நிறைய பலசாலியா இருக்கணும், அதே மாதிரி எல்லாரும் தன்னை மதிக்கணும், அந்த ஒரு நிலைப்பாட்டுல அந்த மயக்கத்திலேயே அவங்க எப்பயுமே அசுர குணங்கள் உள்ளவங்க இருப்பாங்க. தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல், அதாவது சாஸ்திரத்தை
ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க. பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அந்த யாகம் தானம் இதெல்லாம் செய்யறதுனா கூட நான் செய்யறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் செய்வாங்க தவிர அதோட தாத்பரியத்தோட பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ற நிலையில செய்யாம இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப சட்டத்திட்டத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி கர்வத்தோடய செய்வாங்க செயல்களை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.18 ஸ்லோகம். Yes, Mataji. Janaki Raman Prabhuji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Ahangaram balam tarpam kamam krodam sa samshrida mam atma para tegeshu paratvishandho apya suyaga. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. அகங்காரம், பலம், தற்பெருமை இதெல்லாம் அசுர இயல்புகளோட அடையாளமா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்புறம் நிறைய ஆசைகள், அப்புறம் அதுல கிடைக்காதப்ப கோபம், இதுல எல்லாம் மயங்கிருப்பாங்க அவங்க. சரிங்களா. ஆனா என்ன சொல்லுவாங்க, நான் யாரோட கண்ட்ரோல்லையும் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆனா இந்த ஆசைகளுக்கு அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அடிமைகளா இருப்பாங்க அப்படின்றதாங்க தாத்பரியம். தங்களுடைய சொந்த உடலில் உள்ள அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணிடுவாங்க, செயல்கள்லாம் பண்ணும்போது தன்னோட உடல்ல இருக்கிற பரமாத்மாவை அவங்க என்ன பண்றாங்க, நிந்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா சிசுபாலர் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட சரித்திரத்துல அவங்க 3 கண்ணு 4 கையோட பிறந்துடுவாங்க. அவங்க அம்மாவுக்கு வருத்தம் ஆயிடும், நம்ம பிள்ளை இப்படி இருக்கே அப்படின்ட்டு. அப்போ அசட்டிரி கேட்கும், உன்னோட பிள்ளைய பாப்பாங்க, யார் பார்த்து தொடுறாங்களோ ஒருத்தவங்க பார்த்து தொடுவாங்க, அப்ப இயல்புக்கு வந்துடும், ஆனா அவங்களாலதான் மரணமும் ஏற்படும் அப்படின்றத சொல்லுவாங்க. உடனே அவங்க அம்மா குழந்தை எல்லாரும் பார்ப்பாங்க. அப்ப கிருஷ்ணர் பார்த்து ஸ்பரிசம் படும்போது குழந்தை நார்மலா ஆயிடும், 2 கண்ணு 2 கையோட. அப்ப அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிடும் கிருஷ்ணராலதான் தன்னோட குழந்தைக்கு மரணம்ன்றது. உடனே பகவான்ட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னோட பிள்ளைய ஒன்னும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, 100 தவறுகள் பண்ற வரைக்கும் நான் ஒன்னும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களும் வளர்றாங்க, சிசுபாலரும் நல்லபடியா வளர்றாங்க. ஆனா பகவான் மேல அவங்களுக்கு எப்பயுமே என்ன இருந்தது, ஒரு வெறுப்பு, பொறாமை இது இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச அந்த மரியாதை, பக்தி, அன்பு எல்லாரும் பகவானை ரொம்ப குளோரிஃபை பண்ணிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அதெல்லாம் அவங்களுக்கு கோபத்தை தூண்டிக்கிட்டே இருந்தது. இந்த கோபத்தால அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, நிறைய அந்த துவேஷம், அந்த உணர்வு வந்துகிட்டே இருந்தது. அப்போ யாகசூரிய இது பண்ணாங்க. யாரு, யுதிஷ்ட மகாராஜர் அவங்க ராஜசூரிய யாகம் பண்ணுவாங்க. அப்போ எல்லாரும் அசம்பிள் ஆயிருப்பாங்க. அப்ப எல்லாரும் கிருஷ்ணரை ரொம்ப பெருமையா பக்தியோட மரியாதையோட நடத்துவாங்க. அப்ப இவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அந்த கோபத்தால என்ன பண்ணிடுவாங்க, தன்னிலை மறந்து எவ்வளவு தவறு செய்யறோம்னு தெரியாம 100 தவறுகளுக்கு மேல தவறு பண்ணுவாங்க. 101வது தடவை தவறு பண்ணும்போது என்ன ஆயிடும், பகவானோட சுதர்ஷனம் அவங்கள அழிச்சிடும் அப்படின்னு தான் பாக்கணும். அப்ப இந்த மாதிரி அகங்காரம், பலம், தற்பெருமை இதுல எல்லாம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் எல்லார்கிட்டையும் பரமபுருஷரா இருக்காங்க இல்லைங்களா, நம்மளுடைய இதயத்துல சூப்பர் சோலா பரமாத்மாவா, அவங்க தன்னோட இதயத்துல உள்ளவங்க எல்லாரையும் நிந்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.19 ஸ்லோகம். Yes, Mataji. Jayanti Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. तानहं द्वेष क्रूरान् संसारेषु नारदमान् शिवां यस्वाम् अशुभान् आसुरिवेव योनिषु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை, இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, பொறாமையோட கருணை இல்லாம இருக்காங்கல்ல, தன்னோட ஆசைதான் பிரதானம், அதுக்கே அவங்க மயங்கி இருக்காங்க இல்லைங்களா, தற்பெருமை கௌரவத்துக்காக. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் சுத்தி உள்ளவங்க எல்லாரையும் அவங்க கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. ஹிரண்யகசிபுவையும் நம்ம பார்க்கிறோம், ராவணன் எல்லாரும் என்ன பண்ணாங்க, மத்தவங்க எல்லாம் அவங்க சிரமப்படுத்திட்டு இருந்தாங்கன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, கம்சன் எல்லாரும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்போ என்ன பண்ணாங்க, இரக்கமின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில், இந்த சுழற்சி பிறப்பிறப்பு சுழற்சி ஜட உலக வாழ்க்கையில பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். இதை விட ஒரு வீழ்ச்சி இருக்காது இல்லைங்களா, பகவானை அடைய முடியாம ஒரு ஆத்மா இருக்குன்னா அதுதான் இருக்கிறதுல என்னது கஷ்டமான ஒரு விஷயம், வீழ்ச்சி இல்லைங்களா. அப்ப அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு யார் வந்துடுறாங்க,
அசுர இயல்புகள் உள்ளவங்க வந்துடுறாங்க. பகவான்கிட்ட உன்னதமான பக்தி பண்ணும்போது கிடைக்கிற அந்த அமைதியும் இனிமையும் சந்தோஷமும் அவங்களுக்கு கிடைக்காம போறதுன்றதுதான் அந்த ஆத்மாவுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய கஷ்டமே இல்லைங்களா? அப்ப அந்த நிலைப்பாட்டுக்கு அவங்க அசுர இயல்புகள் உள்ளவங்க வந்துடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.20 ஸ்லோகம். Yes, Mataji. Padmavati Mataji, Hare Krishna. आसूरिं योनिं आबन्ना मूढा जन्मनि जन्मनि माम् अप्राप्यैव कौन्तेय ततो यान्त यतमां गतिम्. हरे कृष्ण माताजी. குந்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவியெடுக்கும் இத்தகையவர்கள் அப்படிப்பட்டவங்க என்ன ஆயிடுவாங்க? அசுர இயல்புகள் உள்ளவங்க மறுபடியும் இந்த பிறப்பு சுழற்சியிலே இருப்பாங்க. என்றுமே என்னை அடைய முடியாது. பகவானை அடையிறதா ஆத்மாவோட அல்டிமேட் கோல் இல்லைங்களா? ஆனா அந்த நிலைப்பாட்டுக்கு அசுர இயல்புகளால வர முடியாதுன்றதை பார்க்கிறோம். படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க? அந்த அசுர இயல்புகள் உள்ள அந்த நிலைப்பாட்டிலேயே பிறவிகள் இருக்கிறதுனால அதுலயே அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்கக்கூடாத நிலைன்றது இதுதான். மத்தது 16.21 ஸ்லோகம். Jeevareka Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। त्रिवितं नकरश् योऽयं त्वारं नासीनाम् आत्मनः कामः क्रोधस्तथा लोभश् तस्मात् एत्रायं वियोजित्। हरे कृष्ण माताजी। கிருஷ்ண மாதாஜி. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். அப்போ நரகத்துக்கு வழிவகுக்கிற பாதைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆசைகள், ஜட உலக ஆசைகள், அப்புறம் கோபம், அப்புறம் பேராசைகள். சரிங்களா? இது 3 தான் நரகத்துக்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். பகவான் நமக்கு கொடுக்கிற கைடன்ஸ். நம்ம குழந்தைங்களுக்கு சொல்றீங்களா இந்த மாதிரி பண்ணணும், இந்த குணத்தோட இருக்கணும்னு, அதே மாதிரி பகவான் நமக்கு என்ன பண்றாங்க? இந்த உபதேசத்தை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். எது? காமம், கோபம், பேராசை அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.22 ஸ்லோகம். Yes, Mataji. Jeevareka Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। கிருஷ்ண மாதாஜி. एतै विमुक्ता कौन्तेय तमो द्वारैस्त्रिभिर्नरः अशारत् यामत् मनो श्यरेश तथा यादि परं गतिम्। हरे कृष्ण माताजी। குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன், அப்போ இந்த 3 விஷயங்கள்ல இருந்தும் காமம், கோபம், பேராசை இதுல இருந்து அப்புறம் பொறாமை, இந்த 4 விஷயங்கள்ல இருந்து யாரெல்லாம் விலகி இருக்காங்களோ சரிங்களா, தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து ஆத்மாவுக்கு தேவையான விஷயங்கள், அப்ப பக்தி பகவான் இல்லைங்களா, தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். அப்ப அசுர குணங்களை விலக்கி தெய்வீகமான குணங்களோட ஆத்ம நிலையிலிருந்து பகவானுக்கு நித்தியமான பக்தி, நித்தியமான ஆத்மா பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? நம்ம படிப்படியா நம்ம பகவானை நோக்கி செல்ல முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மாவோட பரம இலக்கு யாரு? நம்மளோட பகவான் பரமாத்மா. சரிங்களா? கிருஷ்ணர். மத்தது 16.23 ஸ்லோகம். Rima Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. यः शास्त्रविधिम् उत्सृज्य वर्तते कामकारदः न स सिद्धिमवाप्नोति न सुगम न परां गतिम्। हरे कृष्ण माताजी। மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ சாஸ்திர விதி, நம்மளோட வேதம் அதுதான் நமக்கு விதிகளை கொடுக்குது இல்லைங்களா? சாஸ்திர விதி அதை புறக்கணிச்சு தன்னோட மனப்போன போக்கில் செய்பவன், அப்ப ஞானம் இருக்காது, தர்மம் அதர்மம் தெரியாது இல்லைங்களா? பக்குவத்தையோ சுகத்தையோ இலக்கையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. அப்ப நம்ம வேதத்தால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பக்குவமான நிலைப்பாடு, ஞானம் தெரிஞ்சுக்கிறோம், சந்தோஷத்தை, நித்தியமான சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்க முடியும், பகவானை அடைய முடியும்.
ஆனா வேதத்தை புறக்கணிக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த விஷயங்களை நம்மளால அடைய முடியாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.24 ஸ்லோகம். Yes, Mataji. Tasmat Shastram Pramanam Te Karya Karya Vyavastithau Nyatva Shastra Vidhanoktam Karma Kartum Ihatasi. Om Tatsat Iti Srimad Bhagavad Gitasu Upanishatsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Daivasura Sampat Vibaha Yogo Naman Atha Shodashodhyayah Sarvam Shri Krishna Arpanamastu. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நன்மை எது தீமை எது கடமை கடமை அல்ல, தர்மம் அதர்மம் இதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையை நம்ம சரியான முறையில வாழ முடியும். பகவத்கீதை நம்மளோட வாழ்க்கையின் மேனுவல் இல்லைங்களா, வழிகாட்டின்னு பாக்குறோம். இதுல நமக்கு எல்லாமே தெரியுது. என்னது அக்கர்மா பண்ணணும், பக்தி பண்ணணும், சத்துவ குணத்துல இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இது நமக்கு என்ன பண்ணுது, வாழ்க்கையின் வழிகாட்டி. கீதா உபனிஷத் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம் இல்லைங்களா. உபனிஷத்கள்லயே கீதை அது வந்து உயர்ந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு பகவத்கீதை உயர்ந்த பகவத்கீதை தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு விதிகள் தெரிய வருது இல்லைங்களா. அப்ப அதன்படிக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப யாருக்கிட்ட இருந்து இதை தெரிஞ்சுக்கணும், குரு கிட்ட இருந்து பரம்பரையிலேருந்து தெரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னபடி நான் கேட்கிறேன் அப்படின்னு இல்லாம பரம்பரையோட நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி நம்ம சரியான புரிதல்ல நம்ம சாஸ்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் போது படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னென்ன தெய்வீக இயல்புகள் பகவான் கொடுத்திருக்காங்களோ அது எல்லாத்தையும் நம்ம சரிவர ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க 16வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இது பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன், ஜட உலகத்துல உள்ள மனிதனோட நிலைப்பாடுதான் இது. இங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் இருக்காங்க இல்லைங்களா. இந்த மனிதன் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குச்சில தொங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கிளைய வந்து ஒரு வெள்ளை எலி கருப்பு எலி இது ரெண்டும் வந்து அரிச்சுக்கிட்டே இருக்கு. யானை வந்து இந்த மரத்தை வேரோடு அசைக்க பாக்குது. மேல வந்து ஒரு தேன் கூடு இருக்கு. அந்த தேன் கூடுல இருந்து தேன் வந்து சிந்திக்கிட்டே இருக்கு. சரிங்களா. அவங்க தேன் கூடு இருந்தனாலே அதுகிட்ட மனுஷன் பண்ண என்ன பண்ணும், தேனீகள் வந்து கடிக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த மனிதனையும் என்ன பண்ண, அந்த தேனீகள் கடிச்சுக்கிட்டே இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா இந்த பிறப்பிறப்பு சுழற்சி கொண்ட இந்த 4 கஷ்டங்கள் உள்ள பிறப்பிறப்பு முதுமை நோய், இந்த 4 கஷ்டங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நிறைஞ்ச இந்த ஜட உலக வாழ்க்கை இருக்கு. சரிங்களா. இந்த பக்கம் பகவான் தன்னோட கையை நீட்டுறாங்க. இப்படிதான் நம்ம இந்த பிக்சர்ல பாக்குறோம். அதே மாதிரிதான் நம்ம மனிதர்கள் என்ன பண்றோம்னா, இந்த ஜட உலகத்துல தேன் துளிகள் மாதிரி நம்மளோட வாழ்க்கையில விழுறதுதான் நம்மளோட ஆசைகள் சந்தோஷங்கள். இந்த தேன் துளிக்கு ஆசைப்படுறோம், ஜட ஆசைகளுக்கு நிறைய ஆசைகள் இல்லைங்களா. அந்த ஆசைகள் எல்லாம் நம்ம ஆசைப்படுறோம். அந்த தேன் துளிகள் மாதிரி ஆசைகள் நிறைய இருக்கு. அது எல்லாத்தையும் அடையணும்னு ஆசைப்படுறோம். ஒரு சிலது நம்மளோட வாய்க்கு வரும், ஒரு சிலது வராது. அதாவது நம்ம ஒரு சில ஆசைகள் அடைவோம், ஒரு சில ஆசைகள் நம்மளால அடைய முடியாது. அந்த மாதிரிதான் இந்த மனுஷன் என்ன பண்றாங்க, ஒரு சில தேன் துளிகளை சுவைக்கிறாங்க, ஒரு சிலது அவங்களால சுவைக்க முடியாம போயிடுது. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா தேனீகள்லாம் அவங்கள கொத்துது, கடிக்குது இல்லைங்களா. அந்த மாதிரிதான் நம்மளுக்கு இந்த கஷ்டங்கள், அதி ஆத்மா அதி பூத்தா அதி தெய்வா அப்படின்லாம் பாக்குறோம் இல்லைங்களா. அந்த கஷ்டங்கள் எல்லாம் அவங்கள தாக்குது. தன்னோட உடலால், மனதால், பிற உயிரினங்களால், பிற வஸ்துக்களால், அப்புறம் தெய்வீக சீற்றங்கள், அதாவது நேச்சுரல் கெலாமிட்டிஸ்ன்னு சொல்லுவோம், தேவர்களால வர சீற்றங்கள். இந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் அவங்க அனுபவிச்சுக்கிட்டே அந்த சந்தோஷம், சில சந்தோஷங்களை அனுபவிக்கிறாங்க, சில சந்தோஷங்களை அனுபவிக்க முடியாம போயிடுது. இப்படிதான் மனிதனோட வாழ்க்கை இருக்கு. இதற்கு நடுவுல இந்த எலி, வெள்ளை எலி கருப்பு எலின்றது நாள் இரவு கணக்கு. சரிங்களா. அது இந்த குச்சி அரிச்சுக்கிட்டே வரும், பிரான்ச். அது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகுது, முடிஞ்சுக்கிட்டே வரும். நம்ம ஒரு நாள் முடியுதுன்னா நம்ம இறப்பை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்ப நம்மளுக்கு இறப்புன்றது வந்துகிட்டே இருக்குன்றதுதான் குறிக்குது. இங்க கர்மம், நம்ம செஞ்ச கர்மம் என்ன பண்ணுது, யானை மாதிரி வந்து வாழ்க்கைய வேரோட அசைக்க பார்க்கும். சரிங்களா. இப்படி இந்த மனிதன் இப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, பகவான் தன்னோட கையை நீட்டுறாங்க இல்லைங்களா. என்கிட்ட வா, இவ்வளவு கஷ்டமும் உனக்கு தேவையா, கிடையவே கிடையாது. நம்மளாம் ஆத்மஸ்வரூபம், பகவானோட லோகத்துல சந்தோஷமா இருக்க வேண்டிய ஆத்மாக்கள் இல்லைங்களா. ஆனா நம்ம இந்த கஷ்டத்துல இருக்கோம். பகவான் என்ன சொல்றாங்க, என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி கையை நீட்டுறாங்க. நம்ம என்ன பண்ணணும்,
கெட்டியா பகவானோட கையை பிடிச்சிட்டு பகவான் லோகத்துக்கு போயிட்டோம்னா இவ்வளவு சிரமங்களும் கிடையாது. ஏன்னா இதுல விழுந்துட்டோம்னா மறுபடியும் பிறப்பு சுழற்சி, அந்த பர்த், டெத், ஓல்டேஜ், டிசீஸ் இந்த விஷயத்துல நம்ம திரும்பியும் நம்ம கஷ்டப்படணும். அதனால இதுல இருந்து வெளியில வா அப்படின்றத நமக்கு குறிப்பிடுறாங்க. அப்போ அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு. இவ்வளவு இந்த மனிதன் என்ன பண்ணணும், இப்ப பகவான் மேல பக்தி பண்ணி பகவானை அடையணும். அந்த கை கொடுக்கறதுன்றதுதான் இந்த சத்சங். சரிங்களா? இந்த பரம்பரை நமக்கு கைகள் கொடுக்கும். நம்ம பகவான் வந்து நேரடியா என்கிட்ட வா அப்படின்னு சொல்ற ஒரு தாத்பரியம் கிடையாது. இந்த சத்சங் மூலியமா இப்ப நம்ம இணைஞ்சோம் அப்படின்னா நம்ம கிருஷ்ண பக்தியில நல்லபடியா நம்மளால இருக்க முடியும் இல்லைங்களா? அப்ப அந்த சத்சங் தான் பகவான் நமக்கு கொடுக்குற கை. சரிங்களா? அதை பிடிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம பகவானை நம்ம அடையணும். இந்த பிறப்பு சுழற்சி இவ்வளவு கஷ்டங்களை நம்ம விட்டு நம்ம பகவானை அடையணும். எப்பயும் நித்தியமான சந்தோஷத்தோட நித்தியமான அமைதியோட பகவானுக்கு பக்தி செயல் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத உயர்ந்த தாத்பரியம். ஆத்மா அடைய வேண்டிய பிரதான இலக்கு. சரிங்களா? இதுதான் நம்ம பகவத்கீதை 16வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். வாஞ்சா கல்பத்தருப்பஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நமः அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.